தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. சங்கீதம் 119 அதன் 71ஆம் வசனம். அன்று நடந்த கிறிஸ்துவ வியாபாரிகள் ஐக்கிய கூடுகையில் கலந்து கொண்டவர்களில் ஒருவர் சகோதரர் ஜெயராஜ். அவரும் ஒரு வியாபாரி. சாட்சி நேரம் வந்தபோது காணிக்கைகள் கொடுத்து வியாபாரத்தில் உயர்ந்தவர்களும் பல ஆசீர்வாதங்களை பெற்றவர்களும் தங்களின் ஆசீர்வாத அனுபவங்களை பரவசத்தோடு பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் சகோதரர் ஜெயராஜ் சாட்சி சொல்ல தனக்கு எதுவும் இல்லை என உணர்ந்தார். ஏனென்றால் அவர் மிகுந்த தாராளமாக கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கிறவராயிருந்தும் சமீப காலமாக வியாபாரத்தில் மிகுந்த தொய்வுகளையே கண்டு கொண்டிருக்கிறார். கர்த்தர் தங்களை மிகுதியாக ஆசீர்வதிப்பதை சாட்சியாக பலர் சொல்லும்போது தனக்கும் அவ்விதம் சொல்ல எதுவும் இல்லையே என்ற வருத்தம் அவருக்கு ஏற்படவே செய்தது. ஆனால் சற்று சிந்தித்த போது அவரால் தனக்குள் ஆறுதல் அடைய முடிந்தது. தன்னுடைய வியாபார தொய்வுகளால் ஏற்பட்ட வருத்தமான சூழ்நிலைகள் மத்தியில் கற்றுக்கொண்ட பாடங்கள் விலையேற பெற்றவை, அடைந்த அனுபவங்கள் மேலானவை. அந்த சூழ்நிலைகள் மத்தியில் தன்னை தாழ்த்தி கொள்ளவும், தேவனை முற்றிலும் சார்ந்து கொள்ளவும், தேவன் பார்த்து கொள்வார் என்ற விசுவாசத்தோடு பொறுமையாயிருக்கவும் மனதில் ஏற்பட்ட பக்குவங்கள் சாதாரணமானவைகள் அல்ல. இந்த வருத்தமான சூழ்நிலைகள் அவரை தேவனை விட்டு விலகி செல்ல வழிவகுக்காமல் இன்னும் கிட்டி சேரவே வழிவகுத்திருக்கிறது. இவைகளை எண்ணி பார்த்தபோது அவருக்கு மனதிற்குள் மிகுந்த உற்சாகமும் உத்வேகமும் ஏற்பட்டது. ஆம், வாழ்ந்திருந்தால் மட்டும்தான் கர்த்தருக்கு சாட்சி சொல்ல முடியும் என்று இல்லை. தாழ்ந்திருக்கும் சூழ்நிலைகளிலும் கர்த்தரை சந்திக்கும் மக்களுக்கு கர்த்தர் தங்களுக்கு நல்லவராகவும் போதுமானவராகவும் இருந்தார் என்று சாட்சி சொல்ல பல காரணங்கள் இருக்கும். சூழ்நிலையை மாற்ற தேவன் வல்லவர். ஒருவேளை சூழ்நிலை மாறாவிடில் சூழ்நிலைகளை சந்திக்கும்படியாக நம்மை மாற்றுவதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். இதுதான் வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் விசுவாசத்தோடு பேசியதின் பின்னால் உள்ள ரகசியம். ஆம், வளர்வதும் உயர்வதும் மட்டும் தேவ ஆசீர்வாதங்கள் அல்ல. தாழ்ந்து நிற்கிற சூழ்நிலைகள் மத்தியில் கர்த்தர் நாம் அடைய செய்யும் அனுபவங்கள், கற்றுக்கொள்ளும் பாடங்கள், ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவையும் ஆசீர்வாதங்களே. ஆமேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.